என் பேர் ஆர் மஞ்சுநாத். நான் ஜான் டியர் டிராக்டரில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஜான் டியர் 5050D மாடலை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பேனட் லாக் இருக்குது. இது வந்து ரைட் சைடில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க்கும் பேனட் லாக்கும் ஒரே லாக்கு. இப்போ நம்ம பேனட் லாக் ஓப்பன் பண்ணி இன்ஜின் உங்களுக்கு ஃபுல்லாக டீப்பாக பார்க்கலாம். இது இன்டர்னலில் பார்த்தீங்கன்னா 2 ஷாக் அப்சர்வர் இருக்கும். இது பேனட்டோடைய சப்போர்ட்டிங்காக இது வந்து கொடுத்துருக்காங்க 2 இது. இது அடிஷ்னல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்டு ட்ரை டைப் ஏர் ஃபில்டர் லைக் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ட்ரை டைப் ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இன்பில்ட் வந்து ரேடியேட்டர் இருக்கும். இன்ஜின் கூலிங் சிஸ்டத்துக்காக கூலிங் சிஸ்டம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜ் டேங்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க அடிஷ்னலாக. இந்த டேங்க் எதுக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக ரேடியேட்டர் இருக்கிற வாட்டர் வந்து குறைய அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக சக் பண்ணி வந்துடும் ரேடியேட்டருக்கு. இன்பில்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் மஃப்ளர் உள்பக்கம் இருக்க ஹீட்டை வந்து வெளியில் தள்ளாது. அதுமாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா டிரைவர் சைடு வந்து ஹீட்டு போகாது. அதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஹீட் ஷீல்டு நிறைய ஒட்டிருப்பாங்க. ஹீட் ஷீல்டு பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இது இன்ஜின் வந்து 3 சிலிண்டர் இன்ஜின். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா லைக் வந்து இன்டர்னல் கிராங்க் ஷாஃப்ட் கூலிங் ஜெட்டுன்னு ஒரு இம்ப்ளிமெண்ட் தனியாக இருக்குது இதில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ஆயில் லெவலில் வந்து குறையும் போது கூட இன்ஜின் ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருக்கும் கிராங்க் ஷாஃப்ட் எனி டைம். அதனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜின் ஜான் டியர் இன்ஜின் வந்து ஹீட் ஆகாது. எனி டைம் கூலிங்கில் தான் இருக்கும். அதனுடைய இன்ஜின் லைஃப் அதிகம். மெயின் அட்வான்டேஜ் இது பார்த்தீங்கன்னா. அதுமாதிரி நம்ம இன்ஜினில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ஆல்டர்னேட்டர், ப்ராப்பர் ஸ்டார்டர் மோட்டார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடலில் மாற்றிருக்கு. இது உங்களுக்கு லைக் வந்து இன்ஜினோட லைஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். மோர் தென் கம்பேர் தென் அதர் தென் இன்ஜினோட ஒரு 15 இயர்ஸ் லைக் இன்ஜினோட லைஃப் அதிகமாக வரும். நம்ம இன்ஜின் பார்த்தீங்கன்னா 2.9L சிசி இன்ஜின் வந்து 3 சிலிண்டர் 2.9L லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. இது நம்மளோட இன்ஜின் ஆயில் கெப்பாசிட்டி 8.5 லிட்டர் இன்ஜின் ஆயில். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா வந்து 2 ஆயில் தான். ஒன்று இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா 8 லிட்டர் இன்ஜின் ஆயில். ஃபஸ்ட் சர்வீஸ் 100 ஹவர்ஸ் ஏணும். அதில் பார்த்தீங்கன்னா லைக் ஆயில் ஃபில்ட்ரு, டீசல் ஃபில்ட்ரு, ஹைட்ராலிக் ஃபில்ட்ரு இதெல்லாம் மாற்றணும். ஹைட்ராலிக் ஃபில்ட்ரு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 32 லிட்டர்ஸ் ஹைட்ராலிக் ஆயில் கெப்பாசிட்டி. பார்த்தீங்கன்னா இது ஹைட்ராலிக் வித் டிரான்ஸ்மிஷன் ஒரே ஆயில். நம்ம வண்டியில் வண்டி ஜான் டியர் வண்டி தான் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். ஹைட்ராலிக் லிஃப்டிங் குவாலிட்டிலேருந்து எல்லாமே ஹெவியாக இருக்கும். நம்ம ஹைட்ராலிக் 3 பாயிண்ட் லிங்கேஜ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இம்ப்ளிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி 2 இம்ப்ளிமெண்ட். கேட்டகரி 2 இம்ப்ளிமெண்ட் போது இதில் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. மற்ற வண்டியில் பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் ஹோல் தான் இருக்கும் ஹைட்ராலிக் லிஃப்டிங்கு. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா 2 ஹோல் இருக்கும். அதனால் ஹைட்ராலிக் லிஃப்டிங் கெப்பாசிட்டி அதிகமாகும். 1200ன்றது 1600 வரைக்கும் லிஃப்டிங் பண்ணலாம். 1200 போது நார்மல், 1600 போது பக்கத்தில் இருக்கிற ஹோலில் போட்டிங்கன்னா 1600 வரும். 3 பாயிண்ட் லிங்கேஜ் பார்க்கும்போது 3 ஹோல் இருக்கும். டாப் ஹோல் ஆக்சுவலாக டிரான்ஸ்போர்ட் ஹோல்னு பேர். அதாவது ரொட்டாவேட்டர் பேலர் ஓட்டுறதுக்கு டாப் ஹோல். மிடில் ஹோல் பார்த்தீங்கன்னா 5 கொத்து கலப்பை டிஸ்க் ஓட்டுறதுக்கு மிடில் ஹோல். பாட்டம் ஹோல் வந்து கல்டிவேட்டர் ஓட்டுறதுக்கு பாட்டம் ஹோல். இதில் பார்த்தீங்கன்னா இது டிராஃப்ட் சென்சிங் வந்து கேட்டகரி 2 இம்ப்ளிமெண்ட். இது தான் நம்ம சொல்கிறது இம்ப்ளிமெண்ட் 2. 3 ஹோல் இருக்கிறதுனால இது கேட்டகரி இம்ப்ளிமெண்ட் 2. நம்மளுடைய கல்டிவேட்டர் மாட்டுற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 32.25 இன்ச்சு. கிரவுண்ட்லேருந்து 20 இன்ச்சு ஹைட்டு. அதுலேருந்து 3 பாயிண்ட் லிங்கேஜ் கல்டிவேட்டர் மாட்டுற பாயிண்ட் வந்து சென்ட்ராய்டு மாட்டுறது 24 இன்ச்சு. டோட்டல் 610 mm. இப்போ நம்ம ஜான் டியர் டிராக்டர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் பேனல் போர்டில் இருக்கும். நம்ம சிங்கிள் இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல் போர்டில் பார்த்தீங்கன்னா மிடில் இருக்கிறது ஹவர் மீட்டர் ரீடிங். டிராக்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓடோ மீட்டர் ரீடிங் ஓடும் டோட்டலாக. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூல் கேஜ், ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரெஷர் கேஜ், பாட்டமில் பார்த்தீங்கன்னா பேட்டரியோட இண்டிகேஷன் என்ன லெவலில் இருக்குன்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸ்டு மொபைல் சார்ஜர் இருக்கும். டர்ன் ஆஃப் சுவிச்சஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் சுவிச்சஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹார்ன் பட்டன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ஆக்சிலேட்டர் இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உழவு ஓட்டும் போது ஹேண்ட் ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஈஸி ஆப்ரேஷனுக்காக ஹேண்ட் ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா பேனல் போர்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சுவிட்ச் இருக்கும். அதுக்கு பாட்டம் சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் லிவர் பட்டன் இருக்கும். இன்ஜின் ஆஃப் லிவர் பட்டன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக்ஸ் லிவர் இருக்கும். ஹேண்ட் பிரேக் லிவர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் பெடல். பாட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் ஆக்சிலேட்டர் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிளட்ச் பெடல் இருக்கும். இது ஒரு ஏபிசி மெக்கானிசமுடைய டிசைன், டோட்டல் டிசைன் இது. இதுதான் வந்து உங்களுக்கு டோட்டல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் பேனல், பாட்டம் வந்து ஏபிசி சிஸ்டம். இப்போ நம்ம லைக் இன்ஜின் பார்த்தோம் 5050Dன்னு பார்த்தோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜான் டியரில் 5000 சீரிஸ் 50 HP டிராக்டர். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்லையும் அதனுடைய ஹெச்பி வந்து ஆத்தரைசேஷன் வந்துகிட்டே இருக்கும். இப்போ லைக் இன்ஜின் பார்த்துட்டோம். இன்ஜின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளச் இருக்கும். கிளச்சு வந்து இன்ஜினில் இருக்கிற பவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. இந்த கிளச்சு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஜான் டியரில் டுவெல் கிளச்சின்னு பேர், டபுள் கிளச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு இருக்கும் கியர் பாக்ஸு. நம்ம கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெலிகேட் கியர்ஸ் உள்ள காலர் ஷிஃப்ட் கியர் பாக்ஸ். நம்ம கியர் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் மோர் லைஃப் அவுட் ஆஃப் 15 இயர்ஸ் மோர் லைஃப் வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ரேர் ஆக்சில் பார்த்தீங்கன்னா நம்மளது எபிசைக்ளிக் பிளானட்டரி டிரைவ் ஆக்சில். நம்ம பிளானட்டரி ஆக்சிலில் பார்த்தீங்கன்னா 3 கீர் வரும். அதில் ஒரு ரிங் கீர் வரும். இது எதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிக்ஷன் நல்லா இருக்கும். பிரேக் அடிச்ச இடத்துல நிற்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஆயில் இம்மர்ஸ்டு பிரேக். இதில் உள்ள பிரேக் வந்து டீப் ஆயில் இம்மர்ஸ்டு பிரேக். இதனுடைய லைஃப் வந்து அதிகம். இப்போ நம்ம டிராக்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் டேங்கோட கெப்பாசிட்டி 60 லிட்டர்ஸ் மினிமம் 50 ஹெச்பியில் கேட்டிங்கன்னா. 50-45 ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா 60 லிட்டர் கெப்பாசிட்டி. இதில் என்ன அட்வான்டேஜ்னா நம்ம டேங்க் வந்து ஹெச்டிபி மெட்டீரியல்
ஹை டென்சி பாலிஎத்திலீன் டேங்க் மெட்டீரியல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரஸ்ட் ஆகாது. இப்போ மற்ற மெட்டல் டேங்க்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் உள்ள இன்டர்னல் வாட்டர் என்ட்ரி ஆனால் இது மாதிரி ஆனால் வந்து ரஸ்ட் பிடிக்கும். அந்த மெட்டீரியல் வந்து உள்ளேருந்து வெளில வரும். நம்ம வண்டியில் மாரி வராது. இது தான் பிளாஸ்டிக் டேங்க். ஹெச்டிபி டேங்க் எடுத்தாலும் இதில் வந்து டாப் டேங்கில் வந்து மேலே வந்து கேப் வரும். டீசல் டேங்க் கேப்பு, ரீடைப் ஃப்ளோட் உள்ள கேம்ப். இதனால் வந்து டீசல் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். டீசல் வந்து ஈஸி ஃப்ளோ ஆகும். உங்களுக்கு லீக்கேஜஸ் கம்மி. அதனால் நிறைய வந்து அட்வான்டேஜ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் லேம்ப் இருக்கும், ப்ளோ லேம்பு. இது பேக் சைடு உழவு ஓட்டும் போது அதிகமாக யூஸ் ஆகும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் லேம்ப் இருக்கும். நம்பர் பிளேட் லேம்பில் நம்பர் பிளேட் அடிக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு பேக் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு தனி ஆலோகிராம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ மூவிங் வெஹிக்கிளுக்கு இது வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. டிராக்டர்லாம் ஸ்லோ மூவிங் வெஹிக்கிள் ஆச்சு அவங்களுக்கு. அதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோட் மார்ச் போகும்போது இது வந்து ஸ்லோ மூவிங் ஒரு எம்பளம். இது அட்வான்டேஜ். இது மற்றபடி பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கில் நீட் அண்ட் குவாலிட்டி பெயிண்டிங் நம்மளுது குவாலிட்டியாக இருக்கும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா பேக் சைடு டிப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் இருக்கும், எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன். அது பேக்கில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் போட்டு பேக் சைடு ட்ரெய்லரோ டிப்பரோ யூஸ் பண்ணும்போது அதுக்கு ஒயரிங் கனெக்ஷன் ஈத்துட்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணலாம். இது மெயின் அட்வான்டேஜ். இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பாயிண்ட் ஊப் செட்டிங் போகிறதுக்கான டைமென்ஷன் கொடுத்துருக்கும். இந்த பக்கம் 2 பக்கம் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் லிஃப்டிங் ஹேண்ட் இருக்கும். இது நார்மல் அட்வான்டேஜ். டிரைவர் சீட் போகிறது பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் சீட். இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணி ஈஸியாக ஹைட் ஏற்றிக்கலாம், ஹைட்டு குறைச்சிக்கலாம். அதுக்கான டிரைவர் சீட். இது ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா 36 ஹெச்பிலேருந்து எல்லாமே பவர் ஸ்டேரிங் தான். இப்போ பேக் பிடிஓ ஷாஃப்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் டேக் ஆஃப், அதாவது ரொட்டாவேட்டர் இம்ப்ளிமெண்ட் ஓடுறதுக்கு, இதேமாரி சில இம்ப்ளிமெண்ட் ஓடுறதுக்கு இந்த பவர் டேக் ஆஃப் இது அட்ஜஸ்ட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் போட்டு ரொட்டாவேட்டர் ஓட்டலாம், பேலர் ஓட்டலாம். மோர் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஹோல் ரிக்கர்லாம் ஓட்டலாம். போஸ்ட் ஹோல் ரிக்கர் தொலையடி இயந்திரம் ஓட்டலாம். இது நிறைய அட்வான்டேஜ் உள்ளது. இது இப்போ 90% டிராக்டரில் மெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது தான் பிடிஓ ஷாஃப்ட் தான் ஃபங்க்ஷன் ஆகும். அதாவது டிராக்டருடைய பவர் வந்து பேக் இம்ப்ளிமெண்ட்டுக்கு வந்து ரொட்டாவேட்டர், பேலர், ஷட்டர், மல்ச்சர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பிடிஓ ஷாஃப்ட் வந்து ஒர்க் ஆகுது அதிகமாக. ஜான் டீர் டிராக்டரில் பார்த்தீங்கன்னா அப் டு 28 ஹெச்பிலேருந்து அப் டு 75 ஹெச்பி வரைக்கும் இருக்குது. இதில் ஹையர் மாடல் பார்த்தீங்கன்னா 110, 120 ஹெச்பி வரைக்கும் இருக்குது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 7.25 லட்சத்துலேருந்து மேக்ஸிமம் 15,20,000 வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் தெரியணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு என்ன டீட்டெயிலோ நாங்கள் கொடுக்குறோம். இப்போ எங்கள் ஜான் டீர் ஷோரூம் எங்கே இருக்குன்னா விழுப்புரத்தில் பாண்டி ஃபார்மேஷன் விழுப்புரம் ஹெட் ஆஃபீஸ். நியரஸ்ட் கிளைகள் பார்க்கும்போது திண்டிவனம் எரையானூர் ரோட்டில் இருக்குது, செஞ்சி விநாயகபுரத்தில் இருக்குது, மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த பக்கம் உளுந்தூர்பேட்டில் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை மாம்பாக்கம் ரோட்டில் இருக்குது.